வணக்கம். ராணி ஸ்வீட்டு சமையல் இன்னைக்கு பால்வாடியில் கிடைக்கக்கூடிய சத்து மாவு வச்சு தாளிப்பு கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பற்றி பார்க்க போகிறோம். பால்வாடி சத்து மாவு கிடச்சிதுன்னா இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப குட்டி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டாம். காரம் மிளகாய் சேர்த்துருக்கறதுனால கொடுக்க வேண்டாம். அவங்களுக்கு சத்து மாவில் எதுவும் சேர்க்காம கொழுக்கட்டையாக வேக வச்சு கொடுத்துக்கிடலாம். இந்த தாளிப்பு கொழுக்கட்டைக்கு சின்ன வெங்காயம், காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை கழுவி சுத்தம் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவு சத்து மாவை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பும் 1 டீஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பும் உளுந்தும் பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய், வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கினா போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த தாளிப்பை நம்ம எடுத்து வச்ச சத்து மாவில் சேர்த்துக்கோங்க. தாளிப்பை ஆறுனதும் நல்லா மாவும் வெங்காயம் எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கிடணும். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். தண்ணி மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். இந்த மாவை பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. பச்சை தண்ணி சுடு தண்ணி எதுனாலும் கலந்து விட்டு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். மிச்சம் இருக்க மாவையும் கொழுக்கட்டையாக இந்த அளவுக்கு பிடிச்சி எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி சூடானதும் கொழுக்கட்டையை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சா போதும். அதுக்குள்ளேயும் வெந்துடும். பாருங்க, 10 நிமிஷம் ஆகிட்டு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லாவே வெந்து வந்திருக்கு. இந்த கொழுக்கட்டைக்கு உப்புலாம் சேர்க்க தேவையில்லை, அந்த சத்து மாவில் இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.